ப்ரோ நைட்டு 12 மணி சுடுகாட்டுக்கு போயிட்டு எலும்பு கூடி எத்தனை இருக்குதுன்னு எண்ணி பார்த்து சொல்லுங்க ப்ரோ. நான் ப்ரோ செஞ்சிரும் உள்ள எத்தனை இருக்குதுன்னு எண்ணி பார்த்து சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் லைனா எல்லாத்தையும் அடிக்கலாம். 1 2 3 4 5 மண்டை ஓடு மட்டும் 15 இருக்குது. 6 கை கால் எலும்பு மட்டும் 17 இருக்குது. இதோட இந்த டாஸ்க் முடியுது. அடுத்து என்ன பண்ணலாம் சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்கோம். ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் மட்டும் பண்ணிட்டு போங்க. பாய்.